ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைனா யூடியூப் சேனலில் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோமா, டின் கோழி பற்றி பார்க்க போகிறோம். இதை குணம் அம்சம் என்னென்னா, கூட்டமாக தாங்க இருக்கும். கோழி பார்த்திங்கன்னா தனியாகவே இருக்காது. தனியாக இருந்ததுன்னா கத்தினே இருக்குங்க கோழி. அதுக்கோசம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கூட்டமாக தாங்க சுத்தம். நீங்கள் வளர்க்கணுமான்னு ஆசைப்பட்டாலும் தயவு செஞ்சு ஒரு 10 கோழினா வாங்கிக்கோங்க. ஏன்னா 1 2 வாங்கினீங்கன்னா அது கத்தினே இருக்குங்க. இது நீங்கள் வெளியில் விட்டு மேய்க்கணுமானா அது கோழி மாதிரியெல்லாம் நம்ம வீடு தேடின்னு வராதுங்க. பக்கத்து வீடு எதிர் வீடுன்னு போயினே இருக்குங்க. அதுக்கோசம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கூண்டு முறையில் வளர்க்குறது இது நல்லதுங்க. இது நல்லா செக்யூர்டுங்க. எப்படின்னா பாம்பு கீரி இதெல்லாம் வேணால் கத்தினே இருக்குங்க. நார்மல் டைம்லலாம் லைட்டாக தான் கத்தும். ஆனால் அதெல்லாம் பார்த்துச்சேன்னா கத்தியே அலப்பாய்க்குங்க. அங்கே இங்கே குதிக்குங்க. அதுலக்கோசம் இது நல்லா செக்யூர்டாக இருக்குங்க. நம்ம பண்ணைக்கெல்லாம் வச்சிங்கன்னா இது 15 முட்டையிலேருந்து 20 முட்டை வைக்குங்க. இது 30 நாள் அடைக்காக்குங்க. அதுக்கோசம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடைக்காக்கும் தன்மை இது ரொம்ப அதிகன்றக்கோசம் முட்டையை அடைக்காத்து கூட்டு வந்துடுங்க. இது ஒரு 5 பெண் கோழிக்கு ஒரு ஆண் கோழி இருந்தாவே போதுங்க. ஏன்னா இது கோழிங்களை ஆண் கோழி சுற்றி சுற்றி அடிக்குங்க. தீவனமே எடுக்கக்கூடாதுங்க. அதுக்கோசம் மேக்ஸிமம் ஆண் கோழியை கம்மியாகவே வச்சுக்க பாருங்கள். பெண் கோழி 5 பெண்ணுக்கு ஒரு ஆண்ன்றது கரெக்டான இது இருக்குங்க. இது ஆண் பெண் எப்படி பார்க்குறதுன்னா, அதுக்கு தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டு மாதிரி இருக்குங்க. அது நல்லா நீங்கள் தடவி பார்த்தாவே அந்த டிஃப்ரெண்ட் தெரியுங்க. மொட்டு இல்லைன்னா பெண் கோழிங்க, மொட்டு இருந்ததுன்னா ஆண் கோழிங்க. இப்போ பாருங்கள், இங்கே தடவி பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுங்க. இதுக்கு மொட்டு அவ்வளோவா தெரியல. அதுக்கோசம் இது கண்டிப்பாக பெண் கோழியாக தான் இருக்குங்க. எப்படி இருந்தாலும் இது ஒரு 3 மாதம்லேருந்து இப்படி பார்த்து தான் கண்டுபிடிக்குங்க. திரும்பி கண்டுபிடிச்சிடலாங்க. இப்போ நான் ஆண் கோழி காட்டுறேன் பாருங்க. ஆண் கோழியில் மேலே நல்லா தடவி பார்த்தாவே தெரியுங்க உங்களுக்கு அந்த மொட்டு எப்படி இருக்குன்னு. இது மொட்டு இருக்கிறக்கோசம் இது ஆண் கோழி. நீங்கள் உத்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியுங்க. என்ன அந்த மொட்டு இருக்கும். உங்களுக்கு மொட்டு இருந்ததுன்னா ஆண் கோழி, பெண் கோழி மொட்டு இல்லையானா இது 4 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருங்க. மொட்டு நல்லா பெருசாகிடும். அதுக்கோசம் ஆண் கோழி பெண் கோழி டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருங்க. நீங்கள் இது வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூண்டு முறையில் வளர்க்குறது நல்லதுங்க. வெளி மேய்ச்சலில் வளர்த்திங்கன்னா இது அங்கங்கே சுற்றினே இருக்கும். மேக்ஸிமம் அதுக்கோசம் கூண்டு முறையில் வளங்க. இந்த கோழி உங்களுக்கு வேணுமானா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வேணுமானா சொல்லுங்கள். உங்களுக்கு 1 டே சிக்கிலேருந்து எப்படி வேணாலும் கிடைக்குங்க இந்த கோழி. என்ன கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குறேங்க. நன்றி.